ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு ஒரு வீட்டு தலைவி சேனல். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம குழந்தைங்க எது கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்கன்னு கவலையாக இருக்கா? இனிமேல் அந்த கவலையே வேணாம். இனிமேல் உங்களுக்கு ஜாலி தான். இந்த மெத்தட் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களோட சந்தோஷமாக இருங்க. இதெல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ். இதெல்லாம் குழந்தைங்க கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பினாலும் வாய்ப்பே இல்லை. இந்த முந்திரியில் இருக்க நார்ச்சத்து, இந்த பாதாமில் இருக்கிறது சத்துக்களுக்கெல்லாம் அளவே கிடையாது. இது எல்லாமே நமக்கு தெரியும். அத்திப்பழம் இதை கொடுத்தா எந்த குழந்தை சாப்பிடுங்க அத்திப்பழத்தை? இது உள்ள அப்படியே முறுமுறுன்னு சூப்பராக இருக்கும்னு சொல்லுங்கள். அத்திப்பழத்தில் இல்லாத சத்துக்களே இல்லைங்க. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சதான். ப்ளட்டில் ஹீமோக்ளோபின் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். குழந்தைங்களுக்கு இப்போல்லாம் நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸை கொடுத்தா சாப்பிட்றதுக்கான வாய்ப்புமே இல்லாமல் போயிடுச்சு. தேன் இதெல்லாம் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லனாலும் தேன் சாப்பிடாத குழந்தைங்க யார் இருப்பாங்க சொல்லுங்கள்? இந்த தேன் அது மலை தேன். இது ஒரு லிட்டர் வாங்கிட்டு வச்சுருக்கோம். இது நான் இதை யூஸ் பண்ணி இன்றைக்கி எப்படி குழந்தைங்களுக்கு இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை நட்ஸ் எல்லாம் சாப்பிட வைக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு எம்டி பவுல் எடுத்துக்கோங்க. கிளாஸாக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம், ஏதோ ஒன்று எம்டியாக இருக்கிறத எடுத்துகிட்டு இந்த நட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த நட்ஸோட நம்ம பேரிச்சம்பழம், என்ன பேரிச்சம்பழம் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பேரிச்சம்பழம் ஆப்ஷன். இதில் இருக்க சத்துக்களுக்கும் அளவே கிடையாது. பொட்டாசியம், மெக்னீஷியம், விட்டமின் B6, B2, B5ன்னு எக்கச்சக்கமான சத்து இதில் இருக்க எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸ்லையும். என்ன பண்ண போகிறீங்க இன்னைக்கு? இன்னைக்கு ஹெல்தியான ஒரு ஃப்ரூட் மிக்ஸ் இது பண்ண போகிறோம். இது அத்திப்பழம் சாப்பிட்டா ரத்தத்தில் ஹீமோக்ளோபின் நிறைய ஆகும். அதுக்கப்புறம் முந்திரி இது என்ன? இது பிளாக் டேட்ஸ். இது பிளாக் டேட்ஸ். இது பாதாம். இதெல்லாம் என்ன பண்ண போறீங்க? இதெல்லாம் எடுத்து இந்த பவுலுக்குள்ள போட போறோம். பவுலுக்குள்ள போட்டு இது பண்ணிட்டு இதெல்லாம் இருக்கு. இது எடுத்துக்கிட்டு நீ மிக்ஸ் பண்ணலாம். இது பண்ணிட்டா இந்த பியூர் ஹனி ஒரிஜினல் ஹனில ஒரிஜினல் ஹனி சாப்பிட்டா நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். அது இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமா போட ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் போட்டு எங்கே வச்சிருவீங்க? வாசலில் கொண்டு வச்சிருவீங்கல்ல, காக்கா சாப்பிட்டு போட்டோன்னு. இதெல்லாம் இன்னைக்கு சாப்பிடணும். நீங்களும் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நம்ம சாப்பிட்டா நல்லா ஹெல்த்தியாக இருக்க முடியும். எப்படி ரெடி பண்ணுவோம் காட்டுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் அத்திப்பழம் போதும். அதுக்கப்புறம் பாதாம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பிளாக் டேட்ஸ் போடணும். பிளாக் டேட்ஸும் முந்திரியும் போட்டு ஓகே. அப்புறம் இதில் கொஞ்சமாக ஹனி ஊற்றிக்கிறோம். ஹனி நான் ஊற்றுறேன் கொஞ்சமாக இல்லைண்ணா. இதில் எல்லாமே போட்டிங்களா? இதெல்லாம் ஏன் நான் இவங்களையே செய்ய வச்சுருக்கேன் அப்படிங்கிறது தான் ட்விஸ்ட்டே. நம்ம செஞ்சு இதை சாப்பிடுன்னு சொன்னால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இதுவே அவங்களையும் இதை ஒரு கேம் மாதிரி இன்வால்வ் பண்ண வச்சு அவங்களையே செய்ய வைக்கிறப்போ, நீங்கள் செஞ்சது தானே சூப்பராக இருக்குது சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்க செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக டெய்லி ஒரு ஸ்பூன் குழந்தைங்களுக்கு கொடுங்க. உங்கள் குழந்தைங்களோட இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் எல்லாத்தையும் போடுறோம். ஓகே, கொஞ்சமாக ஊற்றணும். ஊற்றலாமா? இருங்க, கொஞ்சம் நோந்து போய்க்கலாம். அப்படியே உள்ள போதும். அப்படியே உள்ள போகுது பாருங்க. ஊற்றிக்கலாம். இப்படி ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா இது ஒரு 1 மந்த்துக்கு நமக்கு கரெக்டாக வரும். 2 குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ட்ரை ஃப்ரூட் சாப்பிடாத குழந்தைங்களையும் சாப்பிட வைக்கலாம். நம்மளோட லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய் பாய், டேக் கேர்.